ரைஸ் போட மாட்டேன். இல்லை வெட்டணுமா? போட்டு போட முடியாது தான். அவங்க சுத்தமாக கிளீன் பண்ணி தான் வெட்டணும். ஓகேவா? இந்த மீன் ஏதுனா 3 நாள் நேற்று தான் 25 ஹவர்ஸு. ஆமாம், அதிகம் 10 மணி இருந்தது. திங்கக்கிழமை விட்டுரு, செவ்வாய்க்கிழமை விட்டுனால தான் நடுவே இல்லை. புதன்கிழமை பாருங்க ஓதி நான் போகும்போதுல அவனுக்கெல்லாம் தெரிஞ்சு கொடுத்துருல, சொல்லவே இல்லை அவன். ஆமாம் சொல்ல நினைக்கிறேன். ஆளுங்க மாற்ற சொல்லிக்கிறாரு. உங்களுக்கு அடிப்படுது, எனக்கு வந்து வீர முடியாது. சொன்னாங்க இங்கே இங்கே கொடு. போடுறா? போடலாம். எவ்வளோ ஆச்சு? ஆமாம் ஆமாம், கட்டியாலியா கட்டியாலியா? அதுதான் நானும் சொல்கிறேன். நீ தான் முதல்ல சொல்லி நான் நான் 9 நிமிஷம் வந்துச்சுண்ணா. கூட்டி தர மாட்டேங்கிறது அதே ஐவசி எந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் வந்துட்டேன். வீடியோக்கு ஒன்று இருக்குது, ஒன்று போட்டோ இருக்குது. நல்லா இருக்கு, அதை விட்டு வரப்போது பார்த்துக்கலாம்.
வந்தவனுக்கு பைத்தியக்காரங்கம்மா வந்தவனுக்கு மனநிலை சரியில்லை அதனால பார்க்க முடியாது ஊரை ஒரு ஏரியா ஃபுல்லாக வெட்டிட்டு போயிட்டுருக்கானுங்க தெரியல ஆமாம் நீங்கள மணி நைட்டு 10 மணிக்கு மாடு மொத்தம் கூட்டு 10 இருக்குது நீங்கள் அடிச்சுட்டு இவன் நவீன கட்டியில் வச்சுக்கிறானுங்க அவன் நல்ல நேரமும் தடியில் தடியால் போட்டுருக்கலாம் எல்லாம் கத்தியில் வச்சு போய் வளரியா அவன் வண்டியில் உட்காந்துருவேன் அவங்ககிட்ட தடி இருந்தது தப்பினா சுமார் தடி இருக்க தப்பினா அவன் கத்தியாக சொல்ல முடியாது ஓ ரோட்டில் நின்று பூரா மொத்தம் மென்டல் மேட்ச் வெட்டி போட்டுருக்கானுங்க அவனுங்க வாங்க சார் சரிங்களா கொஞ்சம் வெயிடு மீன் இல்லை உடனே வெட்டலாம் கொடுங்க கொடுங்க ஒரு மீன் வேற ஏறணுமா 100 ரூபா கொடுங்க தோலி முள்ளு தோல் தேவையில்ல தோல் எடுத்துருவா தோலியை முள்ளு எடுத்துருவா கீழ் பண்ணிட்டு முழுசா ஊற்றணும் சரி ஓகே ஒரு நிமிஷம் மீன் ஐஸ் மீன் தான் வரும் 90% ஃப்ரெஷ் வராது ஃப்ரெஷ்ஷாக வரணும் தூண்டில் மீன் ஓய் அவன் எப்போ போனா அவன் அப்போவும் 1/2 மணி நேரத்துக்கு போயிடான் மீன் நல்லா இருக்கு வேண்டாண்ணா அவ்வளோதான் உரிவாச்சு இப்போ ஸ்கின் எடுத்துட்டு உங்களுக்கு முழுசாக கொடுத்துருவா ஓகே நீங்கள் பரவாயில்ல இங்கேருந்து வரைக்கும் எதிர்பார்த்தேன் பரவாயில்ல அப்படியே இங்கே வாங்கில எம்ஜி எதிர்பார் விட்டுற போறீங்க அவரு மீன் விட்டுட்டு போறது யாரு அவரு இன்னொரு காசு வாங்க நாங்கள் கேட்கல அதெல்லாம் பார்த்து தப்பு பண்ணது நாம கவனமாக வேண்டியது அவங்க ஈத்து வாங்க வச்சுக்கிட்டான் ஆமாம் காலையில் ஈத்து விடாண்ணா ஐயா வாங்க ஐயா வாங்க